ஓகே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, வெல்கம் டு நியூட்டன் சேனல். நான் உங்கள் லாரன்ஸ் பாண்டிச்சேரியிலேருந்து. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோலாம் எல்லாருக்கும் சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லாமல் மற்றவங்களும் பயனடைவாங்க. ஸோ எல்லாேருக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு இருமலை பற்றி பார்க்கலாம். இருமலில் நம்ம எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸி தான். ஈஸியாகவே நம்ம க்யூர் பண்ணிடலாம். சின்னவங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும், சின்னவங்க, வயசானவங்க, இளைஞர்களும் சரி, இளைஞர்கள் எல்லோரும் சரி, வயசானவங்க வரைக்கும் நம்ம எல்லாருமே க்யூர் பண்ணிடலாம். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களே இது க்யூர் பண்ணிடலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போயிடலாம். ஓகே, பாயிண்ட்ஸ் வச்சுங்க. ஹேண்ட் இருக்குது இல்லையா? நான் பெனில் மார்க் பண்ணி கட்டுறேன். இந்த பாயிண்ட்ஸ் தெரியுதுங்களா? இந்த இடத்துல வரணும். இந்த முட்டி இருக்குதுல்ல, முட்டிக்கு கீழே அந்த பாயிண்ட்ஸ் வச்சிடுறேன். தெரியுதுங்களா? முட்டிக்கு இந்தாண்ட இது மாதிரி வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு 2 minutes ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நமக்கு அது கேட்கும். நான் ஒரு 3 பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு இது கேட்கும். நம்ம ஃப்ரீ டைமில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? இதை ப்ரெஸ் பண்ணி ஒரு 2 minutes அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகும் அந்த இருமல். நெக்ஸ்ட் நம்ம முக்கியமான பாயிண்ட், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இருமலுக்கு. பார்த்துங்க, வருது இல்லையா? இந்த குழி, இந்த கழுத்து குழி இருக்குது இல்லையா? இதுதான் பாயிண்ட். தெரியுதா? இங்கேயும் அப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். அது நம்ம ரொம்ப இருமல் நம்ம அதிகமாக இருப்போம். நம்ம அந்த டைமில் நீங்கள் அப்படியே இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 minutes ப்ரெஸ் பண்ணின்னு இருந்தீங்கன்னா அது க்யூர் ஆகிடும். அடிக்கடி ப்ரெஸ் பண்ணுங்களேன். ஒரு 1/2 hour ரொம்ப காஃப் அதிகமாக இருக்கும்போது வச்சு 2 minutes அப்படியே கண்டினியூ பண்ணிங்கனாலே போதும். அப்படி பண்ணுங்கள். இல்லைன்னா 21 கவுண்டிங் வச்சுங்க. கிளாக் வைஸ் 21 கிளாக் வைஸ் 4 5 6. அதேமாரி 21 முடிச்சிட்ட பிறகு ஆன்டி கிளாக் வைஸ் அதுலேயும் 21 டைம்ஸ் பண்ணுங்க. அது பண்ணினாலே போதுமானது. இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் பண்ணலாம். ரொம்ப வைத்திராதீங்க. குழந்தைங்களுக்குலாம் லைட்டாக மைல்டாக சும்மா டச், இந்த அளவுக்கு டச்சிங் தெரியல, இந்த அளவுக்கு டச் பண்ணாலே போதும். நமக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த எலும்பு வருது இல்லையா? இந்த முடியுதா? இந்த எலும்பு இங்கேயும் இப்படி ஷோல்டரில் வருது. ஷோல்டருக்கு கீழே ஒரு எலும்பு இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும். பார்த்தீங்களா? ஓகே, இதுதான் இந்த பாயிண்ட்ஸ். அதேமாதிரி இங்கேருந்து வரும்போது இந்த பாயிண்ட்ஸ் இதுதான். அந்த கரெக்டாக அந்த எலும்பு முடிகிற நேரத்தில் இந்த இடத்துல நீங்கள் வச்சுன்னு 21 கவுண்டிங், கிளாக் வைஸில் 21, ஆன்டி கிளாக் வைஸில் 21 கவுண்டிங். அதேமாதிரி நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். நம்ம கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். க்யூர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க இருமலுக்கு என்ன சொல்லிவிட்டு, அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். நாளைக்கு நம்ம வேறு வீடியோ போடலாம். மறக்காமல் இது எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, வணக்கம்.